எப்படி வல்கனோ பண்ணுறது? ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரவுண்ட் ஷேப்பில் ஒரு கார்ட்போர்ட் அட்டையை கட் பண்ணிக்கோங்க. அதில் ஒயிட் பேப்பர் போட்டு ஒட்டிக்கலாம். அட்டை பாக்ஸு உள்ள அட்டைகளை ரிப்பன் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாட்டிலை சுற்றி அட்டைகளை நல்லா ரோல் பண்ணிக்கிட்டு அதை சுற்றி பிஓபி பவுடர், அதாவது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அப்படின்ற பவுடர் கிடைக்கும். அந்த பிஓபி பவுடரை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த கலவையை சிமெண்ட் மாதிரி, இல்லை நீங்கள் ஒயிட் சிமெண்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக காய விட்டுடுங்க. வெல்கம் மவுண்டைன் செஞ்சதுக்கு இந்த மாதிரி இந்த குங்குமம் இருக்குல்ல, குங்கும பிரசாதத்தை நல்லா கொட்டி விட்டுட்டு வாட்டர், குங்குமம், அப்புறம் ஃபுட் கலர் இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி உள்ளே ஊற்றிருக்கேன். இப்போ பேக்கிங் சோடாவை எடுத்து மேலே போடுறோம். உள்ளே ஊறுது. ஃபிகர் எடுத்துக்கோங்க கையில். அதை லைட்டாக மேலே கொட்டணும். வாவ், சக்ஸஸ்ஃபுல்.